வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேமிங் இன் தமிழ். நான் உங்களோட லட்சுமணன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கேம் பிளே என்னன்னா போக்கிமான் லெட்ஸ் கோ பிகாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கண்ணுக்கு பிக்காச்சு தெரியுது. எங்கே ஓடுற பிக்காச்சு? ஹலோ தேர், கிளாட் டு மீட். நம்மளை மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாதான். நம்மளை போக்கிமான் வேர்ல்டுக்கு வரவேற்கிறாங்க. அவரோட பேர் ஓக்குன்றாருங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை வந்து போக்கிமான் ப்ரொஃபஸர்னு பீப்புள்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கன்றாரு. இந்த வேர்ல்டில் இருக்கிற கிரியேச்சர்ஸ் வந்து போக்கிமான்னு கூப்பிடுவாங்கன்றாரு. அதான் இந்த வேர்ல்டில் நிறைய போக்கிமான்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் வந்து கம்பேனியனை சூஸ் பண்ணி நீங்கள் போவீங்கன்றாங்க. அவர் வந்து போக்கிமான்ஸை பற்றி ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்காராம். அவர் வந்து அது வந்து அவரோட ப்ரொஃபஷன்றாரு. நான் என்னை பற்றி சொல்கிறாங்க. நம்மளை பற்றி என்ன சொல்லலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து இதில் கேரக்டர்ஸ் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. நம்ம வந்து ஆஷ் மாதிரி இருக்கான். இவன் தான் ஆக்சுவலி போக்கிமான் சீரீஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும் யார் ஆஷ்னு. ஓகே, பட் இது ஒயிட் டோன், எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. பேர் சூஸ் பண்ண சொல்கிறாங்க. நம்ம என்ன பேர் சூஸ் பண்ணோம்னா ஒரு கேமர்னே போடுவோம் இப்போதைக்கு. நம்ம இன்னமே உருவாக்கக்கூடிய கேரக்டர்ஸ்க்கெலாம் என்ன பேர் கொடுக்கலான்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போடுங்க கைஸ். ஓகே, இதான் உங்கள் பேரான்னு கேட்குறாங்க. ஓகே, பிக்காச்சு எங்கேயோ போகுது. யார் ராணி? ஓ, இதான் நம்மளுடைய வந்து எதிரின்றாங்க. ஓகே, இதான் இவனுக்கு என்ன பேர் கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. இவனுக்கு நான் எதிரின்னே பேர் வைக்கிறேன். ஜாய்ஸ்டிக் சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே, இதான் அவனோட பேரான்னு கேட்குறாங்க. எதிரியில் அவனோட பேர் நான் வைக்கிறேன். ஓகே, அவனோட பேர் எதிரின்னு அவன் சொல்கிறான்றாங்க. பிக்காச்சு எங்கேயோ போகுது. அடுத்து கேமர் மை பாய் யுவர் வெரி ஓன் டெல் டு அபவுட் அன்ஃபோல்ட். நம்மளோட கதையை வந்து அன்ஃபோல்ட் பண்ண வேண்டிய நேரம் வருதுன்றாங்க. நம்மளோட ட்ரீமி அட்வென்ச்சர்ஸையும் பண்ணுங்கன்றாங்க. வாங்க போகலான்றாங்க. ஓகே ஓகே, நம்ம வந்தாச்சு கேம்குள்ளே. இட் இஸ் நிட்டெண்டோ ஸ்விட்ச். இட் இஸ் கனெக்டட் டு த டிவி. அது நிட்டெண்டோ ஸ்விட்ச்னு சொல்கிறாங்க ஆக்சுவலி. ஓகே, இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ, எதிரிக்கிட்டேருந்து மெயில் வந்திருக்குன்றாங்க. ஹே கேமர், என்ன நான் உன்னை வந்து ட்ரெயினராக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்றாங்க. ஓ, ஏ பட்டன் வந்து நம்ம அழுத்தினோன்னா வந்து டாக் பண்ணலான்றாங்க சில பீப்புள்ஸ் கிட்ட கண்ட்ரோல் ஸ்டிக்கில். ஓகே ஓகே, நம்ம ஓடுறதுக்கு இதெல்லாம் டுட்டோரியல்ஸ் சொல்கிறாங்க ஆக்சுவலி. ஓகே, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு தெரியல. ஓ, எத்தனை போக்கிமான் உலகம் இருக்குன்னு கேட்குறாரு அந்த ஹீரோ. யாரோ மேலே வராங்க. யாரு? ஓ, எதிரிதான் வந்து குட் மார்னிங் சொல்கிறாரு.
ஏன் நம்ம ஒரு மாதிரி இருக்கோன்னு கேட்குறான் நம்ம ஃபேஸ் பார்க்க. அவனால் வெயிட் பண்ண முடியல, நான் அதனால தான் இங்கே வந்துட்டேன்றான். இது ஒரு பெரிய நாள்னு அவன் சொல்கிறான். இன்றைக்கி தான் நம்ம ப்ரொஃபஸர் ஓக் கிட்ட போயிட்டு ஃபஸ்ட் போக்கிமான் வாங்க போகிறோம், நம்ம இனிமேல் ட்ரெயினர் ஆக போகிறோம்னு சொல்கிறான். ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுன்றான். நான் நேற்று அமிச்ச மெயில் படித்தேன்னு கேட்குறாங்க. அதான் நான் படிச்சுட்டேன் என்ன. சரி, ஓ அவர் போயிட்டு புக் பார்க்குறேன்ட்டு இருக்கான். நம்மளும் போவோம். கீழே யார் இருக்கா? இது என்னது? இது டிவி, மூவி ஓடிட்டுருக்குன்றாங்க. ஓ, அது வந்து என்ன மூவி ஓடிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, போகணுன்னு சொல்லிட்டு நம்ம கேமர் கிளம்புறாரு. இன்றைக்கி நம்ம ஓ கிளப்க்கு போகிறோன்றாங்க. எதிரி வந்து ப்ரொஃபஸர் கிட்ட கேட்டிருக்கான். 2 போக்கிமான் ஆக்சுவலி இருக்கான். ஓகே, வெளில போவோம். ஊரை காட்டுறாங்க. ஹாய் பொண்ணு. இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் கிட்ட பேசி பார்ப்போம் நம்ம. ஓகே, ஆக்சுவலி இது எங்கே நடக்குதுன்னா இப்போ கேண்டோ ரீஜன் நினைக்கிறேன். நான் கரெக்டாக சொல்கிறேன்னா இல்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில். ஆக்சுவலி நீங்கள் டெக்னாலஜி பற்றி சொல்கிறாரு. நம்ம ஸ்மார்ட் ஃபோனையும் கேமிங் கன்சோலையும் டேட்டா அமைச்சிக்கலான்றாரு. ஓகே, ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு சீசன் ஆக்சுவலி அது பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கேம் புரியும் நல்லாவே. போக்கிமான் ஃபஸ்ட் சீசன் அதை பாருங்கள், கண்டிப்பாக இந்த கேம் நல்லா புரியும் ஃபஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா. ஓகே, நம்ம எங்கே போகலாம்? நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் அதே மாதிரி வீடு. ஓகே, இதை போய் பார்ப்போம். யார் இது? ஓ, ஹாய் கேமர்ன்றாங்க. எதிரி வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறான் இருக்கான். அவன் மிஸ் ஆகிட்டானான்னு கேட்குறாங்க. ஓகே, ப்ரொஃபஸர் லேபுக்கு போக சொல்கிறாங்க. ப்ரொஃபஸர் லேபுக்கு தான் போய் பண்ணுறாங்க. ஓகே, அதான் தெரியுமே அவன் தான், அதான் போயிருப்பாங்க. சரி, எங்கே ப்ரொஃபஸர் லேபு இதாக இருக்குமோ? இங்கே ஓகேவா ப்ரொஃபஸர் ஓகே இங்கே இல்லைன்றான்னு. ஓகே, அவன் நம்மளுக்கு போக்கி பால்ஸ் கொடுக்குறான். ஓகே, இங்கே சில பேர் இருக்காங்க, அப்புறம் பேசுவோம். முதல்ல போயிட்டு ப்ரொஃபஸர் ஓகே கண்டுபிடிச்சி நம்ம போக்கிமான் வாங்குவோம். அதான் போக்கே அவர் வந்து பிஜிக்கு டான்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த போக்கிமானோட பேர் பிஜி, பறவை மாதிரி இருக்கிறது. ஓகே, திருப்பி அதே தான் சொல்கிறாரு. அந்த நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுருப்பீங்க, தேங்க்ஸ்ன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. ஓ, நீ தான் கேமரான்னு கேட்குறாரு. அது நான் வந்து உனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன்ல, உனக்கும் எதிரிக்கும் போக்கிமான் கொடுக்குறேன், இன்னும் நான் கொடுக்கணும்லன்னுறாரு. ஓகே ஓகே போகலான்றாரு. ஒரு பிகாச்சுன்னு சவுண்டு கேட்குது. எங்கே பிகாச்சு? ஓடி வருதுங்க. பிகாச்சு ஓகே, பிகாச்சுவை நம்மளுக்கு பிடிக்கும். இதை நம்ம பிடிக்க சொல்கிறாங்க எக்ஸ்பர்ட் மாதிரி. இந்த பிகாச்சுவை இதை நம்ம இப்போ பிடிச்சி நம்ம போட்டுருவோம். போக்கி பால்ஸ் வச்சு தான் பிடிக்க முடியுன்றாங்க. ஓகே, பிடிச்சிட்டா போச்சு. எப்படின்னு கண்ட்ரோல் சொல்லி தராங்க. ஓகே, பால் தூக்கி போடுறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகே, எக்ஸலண்ட்டாக பிடிச்சிருக்கோன்றாங்க. ஓகே, மாட்டிக்கோ மாட்டிக்கோ பச்சைக்கு மாட்டிக்கோ. மாட்டிச்சு. நம்ம ஒரு பிக்காச்சுவை பிடிச்சிட்டோம். ஓகே,
ஓ, நல்ல பர்ஃபார்மன்ஸ். ஃபஸ்ட் டைமே நல்ல பர்ஃபார்மன்ஸ்னு சொல்கிறாரு அவர். ஓகே, இதை போக்கிபால் எடுத்துக்கோ. இதுக்கு என்ன பேர் வைக்கிறேன்னு கேட்குறாங்க. எடுத்து அதுக்குள்ளே குதிக்குது, என்னன்னு தெரியலையே. எங்கே ஓடுறேன்? இங்கே சுற்றி சுற்றி வர இந்த மாதிரி நடக்கதான். அது உருது ஓடுது. ஓகே, இங்கே வான்னு கத்துரும். நேராக இங்கே எதிரிக்கிட்ட வரும். அவன் ப்ரொஃபஸர் ஓக் கிட்ட சொல்கிறான், இங்கே வந்து 2 செகண்டுக்கு முன்னாடி 2 பால் தான் இருந்துச்சுன்றான். பட் ஆனால் இப்போ 3 இருக்குன்றான். ஓகே, அதான் நம்ம பிக்காச்சு பிடிச்சரை பற்றி ப்ரொஃபஸர் ஓக்கு சொல்கிறாரு. ஓ, நீ வந்து ஒரு பிக்காச்சோ பிடிச்சிட்டியான்றாங்க. ஓ, இது எப்படி இந்த மாதிரி நடக்குதுன்றாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு ப்ரொஃபஸர் ஒர்க் சொல்கிறாரு. ஓகே, எல்லாரும் ஒரு போக்கிபால் எடுத்துக்கோங்கன்றாங்க. நம்ம போயிட்டு பிக்காச்சு எடுத்துப்போம். நம்மளோட ஃப்ரெண்ட் பிக்காச்சு பார்ட்னர் இணைய போகிறாரு கேமில். என்னமோ நடக்குது. அது பால்லேருந்து வெளியே வந்துச்சுங்க. நம்ம கையை மோண்டு போது, ஏண்டா என்னடா குளிச்சுட்டாண்டா வந்தேன். பிடிச்சிருக்கா நீ உனக்கு? எனக்கும் நீ பிடிச்சிருக்க. தூக்கணுமா? என்ன குழந்தைங்களை தூக்குங்கிற மாதிரி தூக்குன்னு கையாட்டுது. நம்ம பிக்காச்சு வந்து இனிமேல் நம்ம போக்கிமான்ட்டாங்க. ஓகே, ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா, இதை போக்கிமானை எடுத்துக்கிட்டு நல்லா ஷைன் பண்ணுன்றாங்க. இதுக்கு ஒரு பேர் வைக்கணுன்றாங்க. இது நம்மளோட ஃபஸ்ட்டு போக்கிமான். இது நம்மளோட ஃபஸ்ட்டு பார்ட்னர் இந்த கேம்லே கொடுக்குறது. ஸோ இது நம்மளோட நீண்ட நாள் நண்பனாக இருக்கும்னால நான் நண்பான்னு வைக்கிறேன். ஓகே, நண்பா நம்ம பார்ட்டியோடு இணைஞ்சிட்டு இருக்காருன்றாங்க. ஓகே, எதிரி வந்து நான் ஒன்று சூஸ் பண்ணுறேன், நான் ஈவியை சூஸ் பண்ணுறேன்றாரு நம்ம எதிரி. ஓகே, அதே எடுத்துக்கிட்டாச்சு. ஓ, விட்டுட்டாங்க. பிக்காச்சு பின்னாடி வருது. ஓய், ஒரு நிமிஷம் இருன்றாரு அவர். எப்பயுமே வந்து ட்ரைனருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒரு பொருள் கொடுப்பாங்க. அது என்னென்னு கொடுக்குறாங்க. அது எப்பயுமே ஜெர்னிஸோட எடுத்துகிட்டு போகணுன்றது. அப்படி என்ன கொடுக்க போகிறாரு? அது என்னதுன்னு கேட்குறா எதிரி. அதான் போக்கி டெட்ஸுன்றாங்க. இது வந்து நம்ம ஒரு போக்கிமான்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ணுமா, நம்ம கேட்ச் பண்ணுறத இதில் என்ட்ரி போட்டுக்குமா. ஓகே, இது வந்து ரொம்ப ஹைடெக்கான மிஷின்றது. ஓகே, எனக்கு ஒன்று கொடுக்குறீங்களா? நம்மளுக்கு ப்ரொஃபஸர் போக்கி டெட்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த போக்கி டெட்ஸ் என்னென்னா, நம்ம பிடிக்கிற போக்கிமானோட விவரங்கள்லாம் இதில் தான் வரும். அதெல்லாம் அவரும் சொல்கிறாரு. நிறைய போக்கிமான்ஸ் பிடிச்சோன்னா இதில் இருக்க டேட்டா கம்ப்ளீட் ஆகுன்றாரு. ஓகே, முடிஞ்ச வரையும் நம்ம எல்லா போக்கிமானும் பிடிக்கிறோங்க இந்த கேமில். ஓகே, எல்லோரும் போயிட்டு வேலையை பாருங்கன்றாங்க. ஒரு ட்ரைனராக உங்களோட ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணுங்கன்றாரு. ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்கன்றாரு. நீங்கள் ஒரு போக்கிமான் ஹிஸ்ட்ரியை படிப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி ரொம்ப பயங்கரமாக வாழ்த்தி அனுப்புகிறாரு. போக்கி டெட்ஸான்னு எதிரி கேட்குறான். நம்ம போக்கிமான்ஸை வந்து இன்னும் பெட்டராக பண்ணலான்றாங்க. ஓகே, அவன் போயிட்டான். ஓகே, நம்ம ரெடி ஆகிட்டோன்றாங்க. நம்ம இப்போ போகலாம் கண்டிப்பாக. பிக்காச்சு தலைவா, பிக்காச்சு ஏன்னுங்க உன் ஃபேஸ் ரொம்ப அழகாக இருக்கு. நம்ம போ, நம்ம ஜேர்னியோட முதல் போக்கிமான் கேட்ச் பண்ணுவோம். நீதான் என் முதல் போக்கிமான். அம்மா வராங்க.
மேம் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, இதான் நீ ப்ரொஃபஸர் ஓகேட்டு அதை வாங்கிக்கேன்றாங்க. ஓகே, இது ரொம்ப நீயே பிடிச்ச ரொம்ப அமேசிங்ன்றாங்க. உன்னோட புது ஃப்ரெண்டை நீ எப்படி கூப்பிடுவேன்றாங்க. நான் அதுக்கு நண்பா இது ரொம்ப அழகான போக்கிமான்றாங்க, லவ்பிள் போக்கிமான்றாங்க. பிகாச்சுங்கிறது அது. ஓகே, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க. ஓகே, நீங்கள் ரொம்ப 2 பேரும் உங்களோட அட்வென்ச்சரை இன்றைக்கி ஆரம்பிங்கன்னு அம்மா வாழ்த்தி பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. ஓகே, நீங்கள் சீக்கிரமாக ஒரு பிளானை போட்டு அதுக்கேற்ற மாதிரி வழி நடந்துன்றாங்க. அதுக்காக இந்த டவுன் மேப் கொடுக்குறாங்க நம்ம பிளான் போடுறதுக்காக எப்படியெல்லாம் போகலாம். இது நம்ம பேக்கில் இருக்குன்றாங்க. இதை வச்சு நம்ம எக்ஸாக்டாக எங்கே போகணுங்கிறத பார்த்துக்கலாம். இந்த இதில் சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பேசுகிறாங்க ஆனால் இன்றைக்கி இல்லை. ஓகே, நம்ம டவுன் மேப்பை பார்ப்போம். இது மேப் எவ்வளோ பெருசுன்னு பேக்கில் இதோ டவுன் மேப் இங்கே இருக்குது, யூஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, இதுதான் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் ஜெர்னி. இங்கேருந்து இது பேலட் டவுனு. இங்கேருந்து நம்ம இவ்வளோ பெரிய மேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓகே கிளம்பலாம். ஓ சாரி, இவர்கிட்ட ஏற்கனவே நம்ம பேசிட்டோமே, இங்கேயே பேசிட்டு வந்துட்டோம். இதான் ரூட் 1. இங்கே நம்ம என்ன போக்கிமான் பிடிக்க போகிறோம்னு தெரியலையே. இங்கே அது ஆடிஷு போக்கிமான் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது என்ன போக்கிமான். இதோ இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த போக்கிமான் பிஜி. ஓகே, இதை நான் பிடிக்க ரெடி. கிரேட்டாக பிடிச்சி போட்டுருங்க. மாட்டிக்கும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக மாட்டிக்கும். அது பச்சை வட்டை போட்டுருக்கு வேறு. நம்ம ஒரு பீச்சி பிடிச்சிட்டோன்றாங்க. சூப்பர். சூப்பர். பிஜி நம்ம பார்ட்டியில் இணைஞ்சிருக்குன்றாங்க. நம்மளுக்கு கிடைச்ச முதல் பிளேயிங் டைப் போக்கிமான். அப்படியே இந்த கிராஸ் டைப் போக்கிமானே மடக்கி உள்ளே போட்டு இதை ஆடிஷன் பிடிப்போமா? ஓகே, மாட்டிக்கிச்சு ஆடிஷன். சூப்பர், நம்ம ஒரு ஆடிஷன் பிடிச்சிட்டோம். செம. ஓகே, இது மூலயமா பிக்கச்சுக்கு 6 லெவல் போயிடுச்சு. பிக்கச்சுன்னு சொல்லக்கூடாது, நண்பான்னு சொல்லணும். நண்பா 6 லெவல் போயிருக்காரு. நண்பா வந்து குயிக் அட்டாக்கு லேர்ன் பண்ணியிருக்காரு. பிக்கச்சுக்கு வேறு பேர் மாற்றலான்னா அப்புறமா சொல்லுங்கள் கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அப்புறமா அடுத்த இதில் மாட்டலாம். நல்ல பேரை சஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து கிராஸ் அண்ட் பாய்சன் டைப்புன்றாங்க. ஓகே, ஆடிஷ் நம்ம பார்ட்டியில் இருக்குது. திருப்பி இங்கே ஆடிஷ் தான் இருக்குது. வேறு ஏதாச்சும் நம்ம புதுசாக பிடிக்கலாம். அங்கே ஒரு எலி ஓடிட்டுருக்கு. எங்கே ஓடுற மாட்டினியா? மாட்டினியா? உன்னை பிடிப்போம். என்ன மாட்டினியா? அதுவும் நமக்கு எட்ட மாட்டிக்கிச்சு. சூப்பர், நம்ம ரேட்டட்டாவை பிடிச்சிட்டோம். ஓகே, பிஜியும் லெவல் ஏறிடுச்சு. பிஜி லெவல் 5க்கு போயிடுச்சு. பிஜி கெஸ்ட் அட்டாக் கற்றுக்குச்சு. ஓகே, ரேட்டட்டா வந்து ஒரு நார்மல் டைப் தான். ஓகே, ரேட்டட்டாவும் நம்ம விட ஒரு பார்ட்டியில் இணைஞ்சிருக்கு. இன்னும் எந்த பக்கம் என்ன பிகச்சு? ஓ சாரி நண்பா, என்ன இங்கே என்ன பண்ணிட்டீங்க புதற்குள்ள போட்டு கேப்பிக்கானா? ஓ, இங்கே நண்பா ஏதோ கண்டுபிடிச்சிருக்கானா, ராஸ்பெரி கண்டுபிடிச்சிருக்கான் நண்பா. இது நம்ம கேட்சிங் பாக்கெட்டில் வந்துருச்சுன்றாங்க.
ஓகே, இங்கேயும் பிஜி தான் பழகுது. நம்ம புதுசாக என்ன ஏதாச்சும் போக்கிமான் பார்த்தா மட்டும் பிடிச்சிக்கலாம். அப்படியே இந்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்போம். ஓகே, ஹாய் குட்டி பையா. ஓகே, இப்போ நம்ம வெரினீனியன் சிட்டிக்கு வந்திருக்கோம். ட்ரெயினர் டிப்ஸ். நம்ம வந்து போக்கிபால்ஸை வந்து போக்கிமார்ட்டில் வாங்கிக்கலான்றாங்க. நம்மளுக்கு தீண்டு வச்சேன். இது என்ன இடம்? இதான் வந்து நெக்ஸ்ட் டே. இன்னைக்கு வந்து ஆக்சுவலி மெயின்டெனன்ஸில் இருக்குன்னு நெக்ஸ்ட் டே சொல்கிறாங்க. அப்புறமா வர சொல்கிறாங்க. ஓகே, அங்கே யாரும் இருக்காங்களே. அட டீம் ராக்கெட்டு, நீ யாருக்குன்னு கேட்டுடு. ஆக்சுவலி போக்கிமான் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இதுதான் டீம் ராக்கெட்டுன்னு. நானும் போக்கிமான் பார்க்குறேன் தான். ஓ, அவங்க ஏதோ சொல்கிறாங்கப்பா. ஓ, அவங்கள தாண்டி இந்த பக்கம் போக முடியாதான். ஓ, இதுதான் அவங்க கார்டிங் டியூட்டியா இந்த பக்கம். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம் இந்த பக்கம்? ஓகே, நீ பேலட் லவுண்ட்லேருந்து வந்திருக்கியான்னு கேட்குறாரு யாரு. ஓகே, நீ பேலட் லவுண்ட்லேருந்து வந்திருக்கியா? ப்ரொஃபஸர் ஓக்கு உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. அவர்கிட்ட ஒரு டெலிவரி கொடுக்கணும் அங்கே போக்கிமார்ட்லேருந்து. எனக்காக நீ ப்ரொஃபஸர் ஓக் கிட்ட கொடுக்குறேன்றாங்க. கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஓகே, நம்ம பார்சல் அந்த பேக்கில் இருக்குது. ரொம்ப நன்றின்னு சொல்கிறாரு. இதுக்காக லேபுக்கு திருப்பி போகணுமான்றாங்க. நம்ம இருங்க, ஃபாஸ்ட் ட்ராவல் பண்ண வேணாம். பிக்கச்சு வேறு கூப்பிடுவேன். நம்ம வேறு கூப்பிட்டான். என்ன நண்பா பிக்கானா என்ன சொல்கிற? ஓ, ஃப்ளவரோட வாசம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? சரி வா, நம்மளே நடந்து போவோம் போக்கிமான்ல. யார் இருக்காது? ஓ, பியூட்டர் சிட்டிக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன்றாங்க. வெனினியன் ஃபாரஸ்ட்டு தாண்டிடா போகணுமா பியூட்டர் சிட்டிக்கு வேறு? ஓகே, நம்ம இந்த பக்கம் ஷார்ட்கட்டில் அப்படியே இறங்கி போயிடுவோம். ரொம்ப பக்கத்துலேயே இருக்கே. ஓகே, நம்ம வீட்டுக்கே திருப்பி வந்தாச்சு. ப்ரொஃபஸர் ஓக்கை பார்த்து கொடுத்துட்டோம். ப்ரொஃபஸர் ஓக், உங்களுக்கு ஒரு பார்சல் கொண்டு வந்திருக்கோம். ஓ, திருப்பி நீ வந்துட்டே பிக்கச்சோட என்றாரு. பிக்கச்சு நம்ம மேலே ஏறி நீ சொல்லுது. ஓகே, நல்ல வேளை இந்த பார்சல் நீங்கள் கொண்டு வந்தீங்க. நீங்கள் உண்மையிலே ஒரு நல்ல பார்ட்னர்ஸ் தான் என்னன்றாங்க. ஓகே, நீ ஒரு நல்ல போக்கிமான் ட்ரெயினராக வருவேன்றாங்க. ஓகே, வேறு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்குறாங்க. அதான் பார்சல் கொண்டு வந்திருக்கோம். ஓகே, என்னமோ ஈவியை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இட்ஸ் மூசார்னு சொல்லி பட் ஆனால் அதுக்குள்ளே ஓ கேமர் நீ எங்கேடா இருக்கியா? சரி, உன் பிக்சர்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்குறான். ஓகே, நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க ரெண்டு பேருமே? ஓகே, எனக்காக டெலிவரி பண்ணதுக்கு ரொம்ப இதுன்ட்டுருக்காங்க. ஓகே ஓகே, அவர்கிட்ட இருந்த பொருளை நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருக்காரு, ராஸ்பெரி. ஓகே, இதுவும் நம்ம கேச்சிங் பேக்கெட்டில் வந்துடுச்சு. அவனுக்கு ரொம்ப பசிக்குதுன்ற மாதிரி சொல்கிறான். ஓகே, இந்த பெரி வந்து போக்கிமான்ஸ் தான், அவனுக்கு இல்லையா? ஏண்டா எப்போ பார்த்தாலும் சோறுனா இருப்பு. இதை வந்து போக்கிமான்ஸ் கிட்ட தூக்கி போட்டிங்கன்னா அது வந்து சாப்பிட்டுட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றாங்க. போக்கிபாலில் பிடிக்க ரொம்ப ஹாப்பி ஆகுன்றாங்க. ஈஸியாக கேட்ச் பண்ணலாம், அதான் சொன்னாங்க. ஓகே, எதிரி ஓகே நான் தப்பாக நினச்சிட்டேன்றான். ஓகே,
அவன் நிறைய போக்கிமான்ஸை கேட்ச் பண்ணணுன்றான். சிம்பிளி ஃபோக்கஸ் ஆன் த ட்ரைனிங் நிறைய போக்கிமானை பிடிச்சி பயங்கரமாக ட்ரைனிங் பண்ணுன்றான். நிறைய ஃபேவரேட்டாக இருக்கும்ன்றான். ஓகே, அதையுமே ஒரு ஜாலியாக பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, எதிரி கூப்பிட்றான். என்னடா வேணும்? ஓ, நம்ம போக்கிமான்ஸை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய போக்கிமான் பிடிக்கணுன்றான். ஓகே, நம்ம ஒரு ட்ரைனர் பேட்டில் பண்ணால் என்னன்னு கேட்குறேன். ஓகே, நம்ம ஒரு பேட்டில் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பேட்டிலில் ஒன்று தோக்கடிக்கிறேன் பாடுறேன். ஓகே, எதிரி நம்மளே சேலஞ்ச் பண்ணியிருக்கான். எதிரி ஈவியா இருக்கான். ஈவியா என்னடா ஒரு போக்கிமான் தான் வச்சுருக்கியா? நான் 3 போக்கிமான் போய் வச்சிருக்கேன். ஓய், ஒன்றும் பண்ணல தம்பி. அண்டர்ஸ்டாக் ஒரு ஈவிக்கு நல்ல ஹெல்த் இறங்கிருக்கு. ஆமாம், நல்ல முட்டு. திருப்பி தண்டர்ஸ்டாக் யூஸ் பண்ணிக்கிட்டாச்சும் அதான் அவனுக்கு நல்ல ஹெல்த் வரும். ஓ, அது பேர்லெஸ் ஆயிடுச்சு, அதால் மூவ் பண்ண முடியலன்றாங்க. அப்போ டக்குன்னு இன்னொரு தண்டர்ஸ்டாக் அட்டாக் பண்ணலாமா? அதே பண்ணும். நல்ல ஹெல்த் லோ ஆயிடுச்சு. பேர்லெஸ் ஆனதுனால மூவ் பண்ண முடியலன்றாங்க. ஓ, அதோட அட்டாக் பேர்லெஸ் அதான் மூவ் பண்ண முடியல. திருப்பி தண்டர்ஸ்டாக் விட்டு முடிச்சிருக்கு கேட்சும். ஈவி விழுந்துடுச்சு. ஓகே, நண்பனுக்கு இப்போ 32 HP. நண்பர் லெவல் 7க்கு போயிட்டான். சூப்பர். ஓகே, எதிரி நான் எப்படி லூஸ் பண்ணேங்கிறான். அவன் நம்மளுக்கு 120 ரூபா காசு கொடுத்துருக்கான். சூப்பர். அவன்கிட்ட இந்த எல்லாத்தையுமே அவன் கொடுத்தேன்ட்டான் இந்த பேட்டில். பட் ஆனால் அவன் தோட்டுட்டான். ஓகே, அடுத்த பேட்டிலில் சந்திப்போம்னுட்டு கிளம்புறான். ஓகே, என்னோடய ஃபஸ்ட்டு பேட்டில் நல்லா இருந்துச்சு ன்றாரு. ஓகே, இன்னொரு பிகாச்சு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்ற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் வீடியோ முடிச்சுக்க போகிறேன். நம்ம அடுத்த லெட்ஸ் கோ பிகாச்சு பார்ட்டில் இன்னும் நிறைய சாகசங்கள் செய்யலாம். அதுவரையிலும் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நான் லட்சுமணன். நன்றி, வணக்கம்.